ஓல்ட் மெக்டானல் ஹேட் அ ஃபார்ம் இஐஐஓ அப்படின்னு என் பையன் சொன்னான். அதில் ஒரு வண்டி வரும். அந்த வண்டி அங்கே பார்த்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் இங்கே தான் பார்க்குறேன். ஓகே, திஸ் இஸ் வெல்கம் டு அவர் சேனல் நூர் இன்ஸ்பயர் பார்ட் 2 ஷார்ஜா கிளாசிக் கார் மியூசியம். பார்ட் 2 பொறுமையாக பாருங்கள். பார்ட் 1 பார்க்காதவங்க அதையும் நான் லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்ட் 1 லிங்க்கு அதையும் போய் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். ஹாய். ஓகே, அடுத்து நம்ம என்ன பார்க்குறோன்னா போலீஸ் கார். இந்த போலீஸ் கார் முதல்ல போலீஸ் கார் யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த டைம்ல. அதுவும் மெர்சிடிஸ் பென்ஸ். அதான் நோட் பண்ணும். பார்க்க ரொம்ப அழகா இருக்குது. அதே மாதிரி போலீஸ் கார்ல இருக்கக்கூடிய அந்த பழைய சைரியன், அந்த ஹாரன், அதெல்லாமே ரொம்ப அழகா இருக்குது. உள்ள இருக்கிற சீட்ஸ் கூட பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ஷார்ஜால ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ண போலீஸ் கார் இது 1976 மெர்சிடிஸ் பென்ஸ் 450 SE. இதுவும் ஜெர்மனி மேடு தான். அந்த கார் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. அந்த டைம்ல போலீஸ் கார் இந்த அளவுக்கு அழகா கொடுத்துருக்காங்க. அதுவே ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். ரெண்டாவது ஷார்ஜால முதல்ல யூஸ் பண்ண ஆம்புலன்ஸ் இது 1985 மெர்சிடிஸ். ஜெர்மனி நாட்டிலிருந்து தயாரிக்கப்பட்ட இந்த ஆம்புலன்ஸ் முதலாக ஏர்போர்ட்டுக்காகவே பிரத்யேகமாக இறக்கப்பட்ட அந்த ஆம்புலன்ஸ். நல்லா பார்க்கறதுக்கே சிவப்பு கலரில் ஆம்புலன்ஸுக்கு உண்டான ஒரு சிம்பிளுக்கான பார்க்க அழகாக ஸ்டைலிஷாக லுக்காக இருக்குது. இன்னும் அந்த மேலே அந்த ஒயிட் லைட்லாம் பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் பண்ணிங்கன்னா தெரியும். அந்த சைரனுக்காக யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த மெர்சிடிஸோட லோகோ, அந்த ரெட் கலர். இன்னும் அந்த பாடியோடைய பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சர் எப்படி யூஸ் பண்ணாங்க, ஒரு பேஷண்ட் எப்படி உட்காரலாம், கூட ஒரு நர்ஸ் உட்காரத்துக்கும் ஒரு அட்டெண்டன்ட் உட்காரத்துக்கும் அதுக்கு உண்டான அழகான ஸ்பேஸோடு க்ரியேட் பண்ணி அதை வச்சுருந்துருக்காங்க. இந்த வண்டி ஆக்சுவலி பார்க்குறதுக்கே ஒரு சாதாரண வண்டி மாதிரி இல்லை, ஒரு பெரிய நீளமான ஒரு வண்டி மாதிரி தான் தெரியுது. ரெட் கலருன்றது இந்த வண்டிக்கு நல்ல சூட்டபுளாக இருக்குது. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சீட்ஸ், ஒரு பேசஞ்சர் சீட் அண்ட் ஒரு டிரைவர் சீட் அண்ட் ஸ்டேரிங் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஓகே, இங்கே ஒரு செட் ஆஃப் ஒரு 6 கார்ஸ் 7 கார்ஸ் இங்க நிறுத்திருக்காங்க. இதெல்லாம் என்ன பிராண்டுன்னு சத்தியமா எனக்கும் தெரியாது. பேக்கி, பாயிண்டாக், அப்புறம் பிளைமவுத், ஸ்டூட் பேக்கர் அப்படின்னு சொல்லி ஒரு 4-5 பிராண்ட்ஸ் வச்சிருக்காங்க. இது எல்லாமே ஆக்சுவலி அமெரிக்கன் பிராண்ட் மேடுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ 1 2 3 4 5 மொத்தம் ஒரு 8 காரை நிறுத்திருக்காங்க. அதுல இப்ப நீங்க பாத்துட்டு இருக்க இந்த கிரீன் கலர் பேக்யார்ட் 1941 நம்ம சுதந்திரத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த காரு. நம்ம ஊர்ல இது இப்படி சொல்லணும்னா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இது அம்பாசிடர் மாதிரி பெருசா இருக்குது. ஆனா பார்க்க ரொம்ப அழகா பச்சை கலர்ல சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. அடுத்து பாக்குறது பாண்டியாக் டர்பேடோ அப்படின்னு சொல்லி இது ஒரு பிராண்டு. நம்ம பழைய காலத்து வில்லன் யூஸ் பண்ணுவாங்க அந்த மாதிரி இருக்குது. நம்ம ஊர்ல கண்டிப்பா அது இருந்திருக்காது. இது அமெரிக்கா பிராண்டு தான் அதுவும். ஸோ இங்க இருக்கிற ஒரு 8 கார்ஸ் எல்லாமே அமெரிக்க பிராண்டு தான். அடுத்த கார் பாயிண்டாக் 8. இட் இஸ் 1951. இது ரொம்ப லக்ஸரி அண்ட் இந்த கலரே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. இந்த கலர்ல நம்ம அதிகமா கார் பாக்குறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. நானும் பார்த்தது இல்ல. நீங்க பாத்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதுல லோகோ இந்த ஒரு ஃபேஸ் லோகோ மாதிரி செஞ்சிருக்காங்க. அது இந்த பிராண்டோட லோகோன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த கார்லயும் அதே மாதிரிதான் இருந்துச்சு. இந்த பாயிண்டியாக் அப்படின்ற இந்த பிராண்டு தான் ஆக்சுவலி பாண்டியாக்னு சொல்லலாம். எனக்கு எப்படி ஆக்சன் சொல்றேன்னு தெரியல. பட் இதுல பாண்டியாக் 8ன்னு சொல்றாங்க இந்த பிராண்டு. அடுத்து பாத்தீங்கன்னா கேசர் மேன்ஹட்டன். ஆக்சுவலி மேன்ஹட்டன்றது ரொம்ப ஃபேமஸ் ஒரு பிராண்ட் மேன்ஹட்டன் ஆக்சுவலி. கேசர் மேன்ஹட்டன் இதுவும் ஒரு USA பிராண்ட் தான். நல்ல பெருசா இருக்கு. எல்லா வண்டியிலயும் அந்த காலத்துல இருந்த எல்லா வண்டியிலும் ஒரு டிஃபரன்ஸ் பார்க்க முடியுது. என்னன்னா ஃப்ரண்ட்ல ரொம்ப ரொம்ப நீளமாவும் ரொம்ப அழகாவும் இருக்கு. அந்த டிசைனே ரொம்ப அழகா இருக்குது. இப்ப இருக்கிற வண்டியில அந்த டிசைன் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அடுத்து பாத்தீங்கன்னா பிளைமவுத்னு சொல்றாங்க. பிளைமவுத் ஆக்சுவலி இந்த லோகோவே ஒரு ஏதோ ஒரு பிளைட் முன்னாடி வர மாதிரியோ இல்ல ஏதோ ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டைல்ல இருக்குது இந்த பிளைமவுத். இந்த பிளைமவுத் உங்களுக்கு கஸ்டம் சுபர்பன் மாடல். இது 1960-50 மாடல். இதுவும் யூஎஸ்ஏவோட மேடு தான். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது ஜெர்மனி மேடு கார்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது யூஎஸ்ஏ அமெரிக்கன் மேடு கார்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இது ரெண்டுமே ஒரே மாதிரியான வேரியன்ட் தான். பட் கொஞ்சம் இயர் டிஃபரன்ஸ் இருக்கு. இதுவும் ஒரு பிளைமவுத் கார் தான். ஒரு ஆரஞ்சு கலர் கார். பார்க்க கொஞ்சம் ஸ்டைலிஷா அழகான டிசைன்ல நல்ல லுக்கோட இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கறது ஸ்டூட் பேக்கர் சாம்பியன். இதெல்லாம் நான் கேள்விப்பட்டது கூட கிடையாது. சும்மா அடிச்சு விடக்கூடாது, எனக்கும் தெரியாது. இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். ஸோ ரொம்ப அழகா இருக்குது இந்த ஸ்டூட் பேக்கர் சாம்பியன். இந்த ப்ளூ கலர், அப்புறம் அதுல ஒரு சில்வர் கலர் கார் இருக்கு. இந்த லோகோவும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குது. ஸோ இப்போ இந்த கார் இருக்கான்னா நிச்சயமா எனக்கும் தெரியாது, நானும் பார்த்தது கிடையாது. பட் பார்க்கவே வெரி லுக் ஸ்டைலிஷாவும் ரொம்ப அழகாவும் இருக்குது. நான் முன்னாடி மாதிரிதான் அந்த பழைய காலத்து வீடியோல இந்த கார்ல ரொம்ப நீளமா இருக்கு.
முன்னாடி இருக்கிற இன்ஜினும் சரி, அந்த டிசைன் பண்ணிருக்க அந்த லைட்டும் சரி பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குது. ஸோ இப்போ வர கார்ல எல்லாம் பாத்தீங்கன்னா முன்னாடி இருக்க இன்ஜினும் அந்த சைஸே ரொம்ப வித்தியாசமா இருக்கும். பட் இது பார்க்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. இது ரொம்ப அழகா இருக்குது. இது வந்து ஸ்டூட் பேக்கர் சாம்பியன் ஸ்டைலிஷ் டு ஸ்டெப் யுவர் ஸ்பிரிட்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதோடைய ஒரு வேர்டுன்னு நினைக்கிறேன், என்ன சொல்றது, டேக்லைன் நினைக்கிறேன். ரொம்ப அழகா இருக்கு இதுவும் பாக்குறதுக்கு. ஸோ அடுத்து ஒரு கார் இருக்கு. இது வந்து செவர்லேட் செக்ஷன் நம்ம போவோம். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே வந்து ஜெர்மனி மேடு முடிச்சுட்டு இப்போ நம்ம அமெரிக்கன் மேடை பார்த்திருந்தோம். இனி அடுத்து என்ன இருக்குன்றத பார்ப்போம். இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது வந்து லேண்ட்ரோவர் சீரியஸ் 3. ஓகேங்களா? இந்த வண்டிக்கு ஒரு தனி ஸ்பெஷல் இருக்கு. என்ன ஆக்சுவலினா, இது வந்து
ஒன்லி ஃபார் மிலிட்டரி யூஸ்க்காகவே பர்பஸ்க்காகவே செய்யப்பட்டது. கிட்டத்தட்ட இது வந்து 1/2 டன் அளவுக்கு இழுக்கக்கூடிய சக்தியும் இருக்கு இந்த வண்டிக்கு. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வண்டி லேண்ட் ரோவர் வண்டி. இது வந்து யூகே மேடு, யுனைடெட் கிங்டம் உடைய மேடு. இது வந்து மேனுஃபேக்சர் பண்ணி இந்த 1978 ஆக்சுவலி இந்த வண்டி இது மிலிட்டரி யூஸ் பர்பஸுக்காக யூஸ் பண்ணிருக்காங்க, அதுக்காகவே தயாரிச்சிருக்காங்க. நல்லா கிரீன் லுக், இந்த மிலிட்டரி லுக் கிரீன் லுக் இருக்கு, நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு, ரொம்ப அருமையா இருக்கு, நல்லா கனமா இருக்கு வண்டி. ஆக்சுவலி லேண்ட் ரோவர்ல இன்னும் 2 மாடல்ஸும் இருக்குது, நான் உங்களுக்கு வீடியோல காட்டுறேன், நீங்க பாருங்க. லேண்ட் ரோவர்னால ஆக்சுவலி வந்து 4 வீல் டிரைவ்னு சொல்லுவோம். நம்ம மண்ணுல போகலாம், நிறைய கரடு முரடான பாதைகள்ல போகலாம். இப்ப இருக்கிற லேண்ட் ரோவரும் ரேஞ்ச் ரோவரும் நிறைய வித்தியாசம் இருக்கலாம். பட் இது பழமையான லேண்ட் ரோவர், மிலிட்டரி பர்பஸ்க்காகவே தயாரிக்கப்பட்ட ஒரு ஸ்பெஷல் ஒன். மெயினான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், என்ன அப்படின்னா இந்த வண்டி வந்து ஸ்பெஷல் பர்பஸ் மிலிட்டரிக்காக இறக்குனாங்கன்னு சொன்னல. அந்த இன்னொரு விஷயம் என்ன வந்துட்டு ஏர் போர்ட்டபிள்னு சொல்லுவாங்க. இன்னொரு வேரியன்ட் அது வந்து நார்மல். பட் ஏர் போர்ட்டபிள் அப்படின்னா வந்து இன்கேஸ் நம்ம ஹெலிகாப்டர்ல இருந்து இந்த பாகங்கள் இந்த பீஸ் எல்லாம் கீழே இறக்கி இதை தனியா அசம்பிள் பண்ண முடியும். ஒரு சர்டன் டைம்குள்ள நம்ம அசம்பிள் பண்ணி இந்த வண்டியை ரெடி பண்ண முடியும். ஏன்னா இது மிலிட்டரி பர்பஸ்க்காக மட்டுமே தயாரிக்கப்பட்டது. ஸோ இன்கேஸ் நம்ம எமர்ஜென்சின்னும் போது அந்த இடத்துல வண்டி தேவைன்னும் போது அந்த இடத்துல வண்டி இறக்க முடியாது. பட் இதை இறக்கி நம்ம அட் அ டைம்ல நம்ம இதை அசம்பிள் பண்ணி இந்த வண்டியை ரெடி பண்ணிடலாம். ஸோ அப்படி பிரத்யேகமா தயாரிக்கப்பட்ட ஒரு வண்டி தான் இந்த வண்டி. இதுதான் மெயினா சொல்லணும்னு நினைச்சேன். ஸோ அதெல்லாம் சொல்லிட்டேன் நான். இப்ப எந்த பிராண்டு பின்னாடி இருக்குன்னு தெரியுங்களா? கரகாட்டக்காரன்ல காணாம போன சொப்பன சுந்தரி வண்டிய நான் கண்டுபிடிச்சிட்டேன். இந்த வண்டியை பார்த்தா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? சொப்பன சுந்தரி வச்சிருந்த வண்டி, சொப்பன சுந்தரி எங்க இருக்குதோ அது நமக்கு தெரியாது. ஆனா சொப்பன சுந்தரி வச்சிருந்த வண்டியை நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஆக்சுவலி இது வந்து ஒரு செவர்லேட் மாடல். இது வந்து யூஎஸ்ஏ அமெரிக்கன் மாடல் 1962. சொப்பன சுந்தரியோட வண்டி தான். என்ன கொஞ்சம் ப்ளூ கலர், அது ரெட் கலர், இது ப்ளூ கலர், அவ்வளவுதான். ரொம்ப அருமையா இருக்கு பாக்குறதுக்கு.
இப்ப இந்த வண்டி இருந்துச்சுன்னா ஒரு ஃபேமிலி டூர் போறதுக்கு எல்லா செட்டப்பும் இருக்கும். அவ்வளவு அழகா இருக்குது. கிட்டத்தட்ட 3 சீட் லாங் சீட் இருக்கு. 10 பேர் தாராளமா உட்காந்து போலாம். அவ்வளவு அழகா இருக்கு இந்த வண்டி பாக்குறதுக்கு. இந்த வண்டி இப்ப இல்லையா இருக்கா தெரியாது. பட் இது ஒரு பழமையான வண்டி. மறந்துடாதீங்க, சொப்பன சுந்தரி வண்டி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது வந்து ஒரு கேடிலாக் எஸ்எஸ் சீரியஸ். ஆக்சுவலி இந்த காரை பார்த்து உங்களுக்கு என்ன தோணுது? ஒரு ரெட் கலர், நல்ல ஒரு லைட், அழகா பாக்குறதுக்கு ரொம்ப அருமையா இருக்குல்ல. இது ஒரு ஆம்புலன்ஸுங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு பார்க்கும் போதே. ரொம்ப அழகா இருக்குது. இந்த டைம்ல இப்படி ஆம்புலன்ஸ்ல இன்னும் ஹைடெக்கா வந்திருந்தாலும் அந்த டைம்ல அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இந்த ரெட் கலர் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அந்த சைரனோட, அந்த ஆம்புலன்ஸோட லைட், அது சைரன், இந்த லைட் ரொம்ப பார்க்கவே பிரம்மாண்டமா இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. ரெட் கலர் அண்ட் இந்த சீட்ஸ் எல்லாம் ரெட் கலர்லயே பண்ணிருக்காங்க. இதுக்கு பின்னாடி வந்து சின்னதா ஒரு ஸ்ட்ரக்சர் மாதிரி பண்ணிருக்காங்க. நம்மளால அங்க போக முடியல. பட் இருந்தாலும் இங்க இருந்து பார்க்க முடியுது. அங்க இருக்கிற அந்த ஸ்ட்ரக்சர் மாதிரி அந்த பேஷண்ட்ஸ் இருக்கிறதுக்காகவும் நர்ஸ் இருக்கிறதுக்காகவும் ரொம்ப அழகா பண்ணிருக்காங்க. முன்னாடி 2 பேர் உட்கார்ற மாதிரி பண்ணிருக்காங்க. இந்த காரோடைய ஸ்பெஷாலிட்டின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப நீளமா இருக்குது. ரொம்ப நீளமான ஒரு காருன்னு சொல்லலாம். ஆம்புலன்ஸுக்கு தகுந்த ஒரு காரு. இது ஒரு யூஎஸ்ஏ மேட் 1958 மாடல். நல்லா இருக்குது பாக்குறதுக்கு. இப்ப நான் வந்து நிக்கிறது தான் கடைசியான இடம். இந்த ரவுண்டு முடியறதுக்கு கடைசியான இடம். இன்னும் ஒண்ணு பாக்கி இருக்கு, நான் உங்களுக்கு கண்டிப்பா காட்டுறேன். இங்க சைக்கிள்ஸ் வச்சிருக்காங்க. சைக்கிள்ஸ்னாலே பொதுவா நம்ம ஊர்லயும் பார்த்திருப்போம். பட் இந்த சைக்கிள் கொஞ்சம் ஸ்பெஷல். என்ன அப்படின்னா 18ஆம் நூற்றாண்டுல இந்த சைக்கிளை கண்டுபிடிச்சு செஞ்சிருக்கிறாங்க. இது வந்து சில விஷயங்களுக்காக செஞ்சிருந்தாலும் மனிதர்கள் நடந்ததற்கு பிறகு சைக்கிள் பயன்படுது, பைசைக்கிள்னு சொல்லலாம், மிதிவண்டி பயன்படுதுன்னு சொல்லிட்டு செஞ்ச ஒரு விஷயம் அது. இதுல ரொம்ப ஹைலைட்டான எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா இந்த பெரிய சைக்கிள் ஓட்டுறது கூட இவர் ஓட்டுறாரு. அதை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எப்படி ஓட்டுறாருன்னே தெரியல மனுஷன். நம்ம ஊர்ல இன்னும் சைக்கிள் ஓட்ட தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கலாம். So ரொம்ப வேடிக்கையாவும் இருந்தாலும் அந்த காலத்து கண்டுபிடிச்சிருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். நல்லா இருக்குது பாக்குறதுக்கு. குட்டி சைக்கிள் இருந்து பெரிய சைக்கிள் வரைக்கும் இருக்கு. பாருங்க, அதை மறக்காம மிஸ் பண்ணாம பாருங்க, வந்தீங்கன்னா நல்லா இருக்குது. என்னடா அது வண்டி இல்ல, வெறும் இன்ஜின் மட்டும் இருக்குன்னு பாக்குறீங்களா? ஒரு டெமோக்காக ஒரு இன்ஜின் வச்சிருக்காங்க. பட் இது என்ன இன்ஜின்னு தேடி பார்த்தா இதுல நிசான்னு போட்டிருக்கு. ஸோ இது என்ன வண்டி உடையதுன்னு தெரியாது. ஆனா பிராண்ட் வந்து நிசான். ஆனா கியர் ஷிஃப்டிங் நம்ம வண்டியில கியர் ஷிஃப்ட் பண்ற மாதிரியே அழகா இருக்குது. எப்படி அந்த மாதிரி செகண்ட் கியர் போடுவோம், தேர்ட் கியர் போடுவோம், அதே மாதிரியே இருக்கு. ஸ்டேரிங்கும் இது காருக்கு தகுந்த மாதிரி ஸ்டேரிங் மாதிரிதான் இருக்கு. பட் இது எதுக்கு உண்டானதுன்னு தெரியல. ஒரு மாடலுக்காக வச்சிருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகா இருக்குது. இங்க ஒரு ஃபியூல் கேஜ் மீட்டர் வச்சிருக்காங்க. அப்புறம் ஸ்டார்ட் ஆஃப் மீட்டர், டயர் செட்டிங் கூட எல்லாம் சேர்த்து ஒரு இன்ஜின், காரோட இன்ஜின் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே செஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ மேபி இது ஒரு மாடலா இருக்கலாம். எதுக்கு ஒர்க் பண்ணுது, எப்படி இப்படிலாம் ஒர்க் பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இருக்கலாம். சும்மா வந்தீங்கன்னா சரி சுத்தி பாருங்க, மறந்துடாதீங்க. சைக்கிள் முடிச்சதுக்கு அப்புறம் ஃபைனல் ஸ்டேஜ் இந்த வீடியோல இதுதான். என்ன அப்படின்னா வந்து பெட்ரோல் பம்ப். பெட்ரோல் பம்ப் ஆக்சுவலி வந்து பழங்காலத்துல எப்படி யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற ஒரு டெமோக்காக ஒரு 4 பெட்ரோல் பம்ப் வச்சிருக்காங்க. பெட்ரோல் பம்புன்னு சொல்றது அந்த மீட்டர் வச்சிருக்காங்க, பம்ப் மாதிரியே செட் பண்ணி வச்சிருக்காங்க. இதுல ஸ்பெஷலா சொல்லணும்னா இந்த ஒரு விஷயம், இது இது உங்களுக்கு ஒரு லிவர் மாதிரி தெரியுது இல்லையா? அந்த லிவர் என்னன்னா ஆக்சுவலி இந்த லிவர் திருப்ப திருப்பதான் அந்த பெட்ரோல் கேலன் எடுத்து இந்த பைப் மூலயமா உங்களுக்கு பெட்ரோல் வரும். சரிங்களா? அப்படின்னா மட்டும்தான் அந்த பெட்ரோல் வரும். அதே மாதிரி இப்போ நம்ம டைரக்டா அந்த ஃபியூல் கேஜ்ல இருந்து எடுத்து டைரக்டா பம்ப்ல அடிக்கிற மாதிரி அந்த டைம்ல கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் இது வந்து இந்த காத்தடிக்கிற ஒரு மிஷினு. காத்தடிக்கிற மிஷினுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அட்வான்ஸா வந்த ஒரு பெட்ரோல் உடைய என்ன சொல்றது, அந்த பெட்ரோல் பம்ப் உடைய ஒரு மிஷின், மீட்டர் எப்படி வேணா சொல்லலாம்.
அதுக்கப்புறம் வந்தது தான் வந்து இந்த மீட்டரோட வந்தது தான் அந்த லாஸ்ட் எடிஷன் சொல்றது. So ஒரு பம்ப் மாதிரியே செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நல்லா அழகா இருக்கு பாக்குறதுக்கு. அந்த சிம்பிள்ஸ் இருக்கும், நோ ஸ்மோக்கிங், அப்புறம் அந்த பெட்ரோலுடைய அந்த கேலன்ஸ், மீட்டர் எல்லாமே செட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. இதுதான் இதுல லாஸ்ட் இருக்கக்கூடிய பார்க்கக்கூடிய ஒரு வியூ இது. அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இதுலயே எல்லாம் முடிஞ்சு லாஸ்ட் எண்டிங்கோட வந்துருது. அங்கே ஒரு பசில் வச்சுருக்கிறாங்க. அந்த பசில் ஆக்சுவலி ஒரு காரோட இமேஜ் மாற்றி மாற்றி வச்சுருக்கிறாங்க. அதை கரெக்டாக ரீஅசெம்பிள் பண்ணி அந்த இமேஜை கொண்டு வரணும். நீங்கள் இப்போ பார்க்குறது தான் அதோட இமேஜ். இதே மாதிரியோட இமேஜ் அதில் கொண்டு வரணும். ஸ்டார்ட் ஸ்டாப் ரீசெட் டைமிங்லாம் அதில் வச்சுருக்கிறாங்க. கண்டிப்பாக போனீங்கன்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக வச்சுருக்காங்க. கடைசியில் எல்லாத்தையும் பார்த்து முடிக்கிறதுக்குள்ள கேமராவுடைய பேட்டரி நம்ம பேட்டரியும் முடிச்சு போச்சு. நம்ம சாப்பிடணும், முதல்ல சாப்பிடணும். ஆக்சுவலி அந்த விஷயம் எல்லாம் கரெக்டாக கவர் பண்ணியாச்சு. முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கு. நிறைய சொல்லணும் அப்படின்னா நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. நான் எனக்கே தெரியாத பிராண்ட்ஸ் இருக்குது, நான் பார்க்காத கார்ஸ் இருக்குது. ஸோ காரை பற்றி தெரிஞ்சவங்க, கார் ரொம்ப பிடிச்சவங்க நிச்சயமாக நீங்கள் இங்கே வரணும். ஸோ உங்களுக்கு இந்த பிராண்ட்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்குன்னா நிறைய அட்ராக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்க முடியும், நிறைய மாடல்ஸ் நீங்கள் பார்க்க முடியும். அப்புறம் அந்த காலத்துலேருந்து எப்படி ஃபியூல் கேஜ் எப்படி இருந்தது, ஃபியூல் மீட்டர், சைக்கிள்ஸ், அது மட்டும் இல்லாமல் அந்த இன்ஜின் சேசஸ்லாம் எப்படி இருந்தது, நிறைய பிராண்ட் இருக்குது. நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்ல விரும்புகிறேன், அவ்வளோ பிராண்ட்ஸ் இருக்குல்ல. ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் பாருங்கள். அந்த டிக்கெட் வந்து அஃபோர்டபுள் தான், 10 dirhams தான் அந்த டிக்கெட்டு. ஸோ எல்லோரும் வந்து பார்க்கக்கூடியது தான். ரொம்ப கூட்டம்லாம் கூட இல்லை. ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம், வ்ளாக் பண்ணலாம், பார்க்கிங் ஃப்ரீ. மறக்காமல் இங்கே இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் எப்போ வேணால் வந்து பாருங்கள். இன்கேஸ் நீங்கள் யூஏக்கு வரவங்களா இருந்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு தடவை இங்கே வந்து பாருங்கள். கார்ஸ், ஷார்ஜா கிளாசிக் கார்ஸ் மியூசியம் மறக்காமல் வந்து பாருங்கள். ஸோ ஹிட் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் அண்ட் ஷேர் பட்டன் டப்புன்னு ஒரு அழுத்திட்டு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஸோ திஸ் இஸ் மீ, இட்ஸ் நூர் இன்ஸ்பயர், கேமராமேன் நியாஸ். தேங்க்யூ, பாய்.